Hello everyone, welcome to Preethi's Indian Kitchen. இன்னைக்கு நம்ம இந்த சம்மருக்கு ஒரு டேஸ்டி அண்ட் ஹெல்தி கேரட் வித் ஆரஞ்சு பல்பி ஜூஸ் தான் பார்க்க போறோம். இதுல விட்டமின்ஸ், மினரல்ஸ் மற்றும் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கு. பெரியவங்களுக்கும் குழந்தைகளுக்கும் இது ஒரு நல்ல இம்யூனிட்டி பூஸ்டர் ட்ரிங்க். இப்போ நம்ம ஒரு பெரிய லார்ஜ் சைஸ் கேரட் எடுத்துருக்கோம். உங்ககிட்ட மீடியம் சைஸாக இருந்ததுன்னா நீங்கள் 2 கேரட்டாக எடுத்துக்கோங்க. இதை நான் ஆல்ரெடி வாஷ் பண்ணிவிட்டு ஸ்கின் பீல் பண்ணி ஒரு பவுலில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அது கூடவே ஒரு துண்டு இஞ்சியும் சேர்த்து நம்ம பிளெண்டரில் வந்துட்டு நம்ம ஜூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இது நல்லா இந்த ஜூஸை வந்துட்டு ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. செகண்ட், நான் இப்போ 3 ஆரஞ்சஸ் எடுத்திருக்கேன். இதையும் நீங்கள் பிளெண்டரோ இல்லை ஜூஸர்லேயோ போட்டு நம்ம ஜூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இது கூட சேர்ந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம கேரட், ஒரு துண்டு இஞ்சி, அது கூடவே கொஞ்சம் வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு நம்ம ஜூஸ் பண்ணி வச்சுருக்கோம். செகண்ட், நம்ம ஒரு 3 ஆரஞ்சஸ் எடுத்து அதுவும் கொஞ்சம் வாட்டர் ஆட் பண்ணி நம்ம அதுவும் ஜூஸ் பண்ணி வச்சுருக்கோம். இப்போ இந்த 2 ஜூஸும் மிக்ஸ் பண்ணிடலாம். பாருங்கள், இதில் மிக்ஸ் பண்ணிட்டோம். இது கூடவே நீங்கள் நாட்டு சர்க்கரையும் சேர்த்துக்கலாம், இல்லை சுகர் இருந்தாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், அப்படி இல்லைன்னா ஹனி இருந்தாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஆல்ரெடி கொஞ்சம் ஆரஞ்சு பல்ப்பு நான் எடுத்து வச்சுருக்கேன். ஃபர்ஸ்ட் நம்ம கொஞ்சம் பல்ப் போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் புதினா ஆட் பண்ணிக்கலாம். ஐஸ் கியூப்ஸ் போட்டுக்கலாம். இப்போ நம்ம ஒரு ½ லெமன் எடுத்துருக்கோம். இதில் நம்ம ஃபுல் லெமனுமே வந்துட்டு நம்ம புழிய வேண்டாம். இதில் கொஞ்சம் ஒரு டீஸ்பூன் புழிஞ்சு கொடுத்துட்டா போதும். இப்போ கொஞ்சம் லெமன் வந்துட்டு அப்படியே ஸ்குவீஸ் பண்ணிக்கலாம். இதில் நம்ம ஆரஞ்சு பல்ப் போட்டிருக்கோம், கொஞ்சம் மின்ட் லீவ்ஸ் போட்டிருக்கோம், ஐஸ் கியூப்ஸ் கொஞ்சம் போட்டிருக்கோம், அது கூடவே கொஞ்சம் லெமன் வந்துட்டு ஸ்குவீஸ் பண்ணியிருக்கோம். இப்போது நம்ம கேரட் ப்ளஸ் ஆரஞ்சு ஜூஸ் வந்துட்டு நம்ம ஊற்றிக்கலாம். நம்ம எந்த ஃப்ளேவரும் ஆட் பண்ணாமே அந்த கலர் பாருங்கள் எவ்வளோ நேச்சுரலாக இருக்குது. நான் இதில் கொஞ்சம் ஹனி ஆட் பண்ணுறேன். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு டேஸ்டி அண்ட் ஹெல்த்தி ஒரு இம்யூனிட்டி பூஸ்டர் ட்ரிங்க் நம்மளுக்கு எவ்வளோ அழகாக ரெடியாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நம்ம பீல் பண்ண ஆரஞ்சு ஸ்கின் வந்து நம்ம தூக்கி போடாமல் இதை நம்ம நல்லா வெயிலில் காய வச்சுட்டு இதை நல்லா பவுட்ரு பண்ணி நம்ம ஃபேஸ் மாஸ்காகவும் யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா ஹெர்பல் சியாக்காலாம் இதெல்லாம் அரைக்கும் போது இதுவும் காய வச்சு அது கூட சேர்ந்து அரைச்சோன்னா அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை பற்றி நான் இன்னொரு வீடியோவில் நான் சொல்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு டிஷ்ஷும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். மீண்டும் அடுத்த ஒரு புதிய டிஷ்ஷோட உங்களை நான் சந்திக்கிறேன். until then, thank you.